ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாக்டர் ஷர்மிகா மேம் சொல்லியிருக்கக்கூடிய ஹேர் கண்டிஷ்னர் தாங்க இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி இருந்தது எனக்கு ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல் ரிவ்யூ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் ஷர்மிகா மேம் சொல்லியிருக்கக்கூடிய ஹேர் கண்டிஷ்னருக்கு நம்ம டிப்ஸ் தாங்க இப்போ நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நைட்டே அவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெந்தயம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நைட்லேயே ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு ஹெட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹேர் வந்துட்டு ரொம்ப கண்டிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப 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 பிடிச்சது டிப்ஸ் தான் இந்த டிப்ஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹேர் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக ரொம்ப ஸ்மெல்லு சூப்பராக இருந்ததுங்க. நிஜமாவே வெந்தயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி நம்ம உடம்புக்கே. டெய்லி 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம அப்படியே எடுத்து நம்ம முழுங்கினாலுமே வந்துட்டு நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஹீட் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கவங்கலாம் ஒர்க் அவுட்க்கு முன்னாடி வெந்தயம் சாப்பிட்டுட்டு நீங்கள் போனாலும் ஓகே. இல்லைன்னா ரொம்ப பாடி ஹீட்டாக இருந்தாலும் வெந்தயம் இந்த மாதிரி ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி குடித்தாலுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. நிஜமாவே வெந்தயம் வந்துட்டு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஸோ டாக்டர் ஷர்மிகா மேம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெந்தயம் எடுத்து நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு ஊற வச்சுருங்கன்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி தாங்க நைட்டு ஒரு கைப்பிடி வெந்தயத்தை எடுத்துகிட்டு நல்லா ஒரு பவுலில் வந்துட்டு சிஃப்ட் பண்ணி நல்லா ஊற வச்சுக்கிட்டு அதை நல்லா ஊறிடுச்சு. ஸோ இந்த ஊறினதையே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குட்டி மிக்ஸி ஜார் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், ஸோ அந்த மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வெறும் வெந்தயத்தை மட்டும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு அரைச்சி பாருங்கள். ஸோ கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை நீங்கள் எடுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னாவே ஒரு பவுல் ஃபுல்லாக வெந்தயம் வந்துடும். அப்படியே திப்பு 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 திப்புன்னு நல்லா ஊறி அது நிறைய மாவு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்ல மாவாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நிறைய தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்குது. இது வந்துட்டு ஒரு பவுலுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உளுந்து மாவுலாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நிஜமாகவே ஸ்மெல்லு வந்துட்டு நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணோம்னா ஒரு 2 to 3 டேஸ்க்கு வந்துட்டு அந்த ஸ்மெல்லே போகலை, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது நல்லா தண்ணி விட்டு அரைச்சி நல்லா குழப்பி எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் இன்டேக் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஊற வைக்காமல் அப்படியே கூட நீங்கள் இன்டேக் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி கூட ஊற வச்ச தண்ணி கூட நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் எல்லாம் ரெடியூஸ் ஆகும். வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இது பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். எம்டி ஸ்டொமக்கில் வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மட்டும் அப்படியே எடுத்து முழுங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த ஹேர் வந்துட்டு வெந்தயம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எந்த ஒரு ஹேர் பேக் நீங்கள் ட்ரை பண்ணாலுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அதையும் வந்துட்டு என்ன பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஹேர், அதாவது ஒவ்வொரு எப்படி சொல்ல, வேர் பகுதியிலையுமே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வாக்கு எடுத்துகிட்டு நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு அப்ளை பண்ணணும் வெந்தயத்தை. ஸோ இது அப்ளை பண்ணும்போது அப்படியே மண்டை ஃபுல்லாக ஜில் ஜில் ஜில்னு இருக்கும். நம்ம ஹெட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. நிஜமாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு காலாக எடுத்து ஸோ இந்த மாதிரி ஹேரில் இருக்கக்கூடிய டீப்பாக ஒவ்வொரு ஹேருக்குமே அந்த வேர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஹெட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண அது ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடும் ஹேரு, அப்படி இழுத்து பிடிச்ச மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்துட்டு கண்டிஷனராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்பவும் போல் ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்துட்டு என்ன ஸ்பெஷல்னால், எனக்கு என்னென்ன நடந்துச்சுன்னா, என்னோடய ஹேர் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இப்போது நிஜமாகவே ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க இது யூஸ் பண்ணதுக்கப்புறம். ஸோ இது வந்துட்டு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு ஹேருக்கு கீழேயுமே வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி பந்து போட்டதுனால ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஹேர் பேக் வந்துட்டு எப்போ நீங்கள் அப்ளை பண்ணாலுமே வந்துட்டு டவுன் சைடில் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது அப் சைடில் பண்ணாமல் டவுன் சைடில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹெட் மசாஜ்மே கொஞ்சம் கொடுங்க அப்பப்போ. அதுக்கப்புறம் ஹெட் மசாஜ் ஃபுல்லாக கொடுத்துட்டு எல்லா இடத்துக்கும் போட்டதுக்கப்புறம் ஹெட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்கங்க. உங்களுக்கு வந்துட்டு மீதி இருந்ததுன்னா ஹேருக்குமே வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஹேருமே வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தனிங்காக இருக்கும். ஸோ இது ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ இது வந்துட்டு இப்போ ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொண்ட மாதிரி போட்டு ஒரு கேட்ச் கிளிப் போட்டுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா வாஷ் பண்ணி பார்க்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஹெட்டு ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்குங்க.
ஸோ இப்போ மீதி இருக்கக்கூடிய வெந்தயத்தை என்ன பண்ணலான்னா, ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா உங்கள் பாடியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா கை, கால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி நீங்கள் இன்டேக்கும் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம ஃபேஸை அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குங்க. அது வந்துட்டு வெந்தயம் அரைச்சாவே ரொம்ப பிசு பிசுன்னு நல்லா இருந்தது. ஸோ அது போடும்போது நம்மளோட ஸ்கின்னுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா முடியை நல்லா காய வச்சுக்கோங்க. எப்போவுமே ஹேர் வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் அந்த டவல் வச்சு நம்ம கட்டிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெயிலில் வந்துட்டு காய வைக்கிறது ரொம்பவே பெட்டர். அந்த மாதிரி ஹேர் ட்ரையர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதை விட சன்லைட்டில் நம்ம காமிக்கும் போது நம்மளோட ஹேர் வந்துட்டு இன்னும் நல்லா நேச்சுரலாக ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஷர்மிகா மேம் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸ் தான். நார்மலாகவே நம்ம ஹேர் வந்துட்டு ரொம்ப நேரம் ஈரமாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த கண்டிஷனர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துட்டு தயாரிச்சிடலாங்க. ஏன்னா முன்னாடி நாள் கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி அது தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ஸ்மெல்லுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்துன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுவீங்க. ஸோ வீக்லி ஒரு 2 டைம்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே வெந்தயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கூலிங் தரும் பாடிக்கு. ஸோ அது வந்து ரொம்ப பாடி கூலாக ஆச்சுன்னா நமக்கு வந்து கோல்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ரைனி சீசன்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வீக்லி 2 டேஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு கண்டிஷனர் யூஸ் பண்ணாவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸ்க்கு இந்த ஸ்மெல் நம்ம தலையிலேயே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஹேரை வந்துட்டு ஒரு கையில் எடுத்து ஒரு சுழிச்சிட்டு நீங்கள் கொஞ்சமாக இழுத்து விட்டால் போதும். ஏன்னா அந்த ரூட்லலாம் அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்மிகா மேம் தாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க டிப்ஸ் எல்லாமே இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக ரிசல்ட் கிடைக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தலை நல்லா சீவி விடணும்னு சொல்லியிருந்தாங்க. உச்சந்தலையிலேருந்து கீழே அந்த முடி எங்கே ஆகுதோ அது வரைக்குமே நம்ம நீட்டாக வந்துட்டு ஒரு டைம் சீப்ப வச்சுட்டு ஃபுல்லாக லாங் ஹேராக இருந்தால் ஃபுல்லாக வர வரைக்குமே வந்துட்டு சீவணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு மார்னிங் ஒரு 3 மினிட்ஸ் பண்ணலாம். நைட் ஒரு 3 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா போட்டு சீவலான்னு சொல்லியிருந்தாங்க. ஹேர் பேக்குக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் எக்கும் அதுக்கப்புறம் கர்டும் போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு சேம் ப்ராசஸ் தான் 10 to 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அதுவும் ஹேர் நல்லா சூப்பராக க்ரோத் ஆகுங்க. நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த எக்கு பேக் போட்டதுக்கப்புறமா ஒரு 1 டேக்கு அப்புறமா நான் அந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு 3 டேஸ் வந்துட்டு எனக்கு ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. ஷர்மிகா மேமோட டிப்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்துட்டு இந்த ஹேர் கண்டிஷனர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நான் சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பார்த்ததுக்கு தேங்க்யூ. ஷர்மிகா மேம் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே வந்துட்டு நல்லா ஒர்க் ஆனிச்சுங்க. ஜெனியூன் ரிவ்யூ தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த டிப்ஸில் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பார்த்ததுக்கு தேங்க்யூ.